Welcome to Amul Samayal. இன்னைக்கு என்ன சமைக்கலாம் அத்தை? இன்னைக்கு எறா வாங்கி வந்திருக்கோம். அதுதான் சமைக்க போறோம் நம்ம. அதுக்கு முன்னாடி மேலே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இதை இப்படி பண்ணிட்டு ஒரு குச்சி எடுத்துட்டு இங்க பாரு, கருப்பா வருதா? எங்க இருக்கு பாரு, அதோ கருப்பா ஒன்று இருக்கு. இது பாரு, இது இப்படி பிடிச்சி இது பிடிச்சிட்டிங்கன்னா அப்படி பிடிச்சி இப்படி இழுத்தா வந்துடும். எறாவோட ட்ரிக்கே இதுதான். நம்ம 2 லவங்கம் எடுத்துருக்கோம், ஒரு பட்டை, ஜீரகம் எடுத்துருக்கோம், கருவேப்பிலை போடுறோம். கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம எடுத்து வச்சுக்கலாம், அப்புறம் சொல்கிறேன் எடுத்துன்னு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் 2-3 வெங்காயம் போட்டால் நமக்கு தொக்கு கிடைக்கும், நல்லாயிருக்கும். ரைஸ் கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கும் போதே கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாப்பொடி போடுறோம், 1.5 ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டிருக்கோம். நம்ம மல்லிப்பொடி போடுறோம் 2 ஸ்பூனு. கரம் மசாலா 1.5 ஸ்பூன் போடுறோம். 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள் போடுறோம். இஞ்சி பூண்டு அதை உப்பு எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இந்த மசாலா வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றுற மாட்டேன் இல்லை இல்லைப்பா, வெங்காயம் தக்காளி போட்டு நம்ம வதக்கிட்டு நம்ம தொக்குல செய்கிறோம். குழம்பு வச்சு தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நம்ம குழம்பு வைக்கல, அதனால் வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு நம்ம எறா போட்டலாம். எறாலே தண்ணி வருமா அதுலையே, அதனால் நீ செய்யும் போது எப்பவுமே தொக்குக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. ஓ, கிரேவி மாதிரி. இது அப்படியே கிரேவி இல்லைப்பா, கிரேவி இல்லை, தொக்கா அப்படியே வரும். தண்ணி ஊற்றாமல் நம்ம எறாலே தண்ணி வர நம்ம ட்ரையாக பண்ண போகிறோம். அதனால் நம்ம இப்போ தக்காளியை மூடி வச்சிடலாம். இப்போ தக்காளி மூடி வச்ச பிறகு ஒரு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த தக்காளி தண்ணியெலாம் சுருண்டுட்டோம். நம்ம அதுக்கப்புறம் எறா போடலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். அப்புறமா என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். நம்ம எறாவோட ட்ரிக்கெலாம் பார்த்தாச்சு, எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. எறா நல்லாவே க்ளீன் பண்ண கற்றுக்கிட்டேன். உங்களுக்கும் இந்த டிப்ஸ்லாம் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த எறாவை போட்டுடலாம். நல்லா ஒயிட் கலரில் இருக்கு. பார்க்கும்போது இப்படி இருக்கும், அப்புறமா நல்லா சுருங்கி வந்துடும், சின்னதாக ஆகிடும் பார்க்க. இதுலேருந்தே தண்ணி வரும், நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ லைட்டாக இது பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும், அது தண்ணியெலாம் சுண்டி வந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுருவோம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம்ல, அதே அதில் முன்ன பாதி போட்டோம். இப்போ மீதி இருக்கிற பாதியை இப்போ போட போகிறோம். உப்பு போட்டதும் தண்ணி இறங்கும். இதுலேருந்து நம்ம உப்பு போட்டு கிண்டவே இல்லை பாரு. இப்போ கிண்டி வச்சுட்டு நல்லா சுருண்டு வரட்டும், அப்போ தொக்கு சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம. வா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. ரெடி ஆகிடுச்சு தொக்கு. கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. அந்த எண்ணெய் அது எல்லாமே நல்லா தெரியுது. இந்த சைட்லலாம் கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடும். அவ்வளோதான், நம்ம டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. இட்லி கூட, தோசை கூட, சப்பாத்தி கூட, எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். ரைஸ் கூட இன்னும் சூப்பராக இருக்கும் தொக்கு. ஒயிட் ரைஸ் கூட பிடிச்சி சாப்பிடும்போது இது கூட ரசம் மட்டும் வச்சுட்டு ஒயிட் ரைஸ் கொடுத்தா சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம் போலல. சாப்பிட்லாம்ப்பா, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம இன்னும் பொரிச்சு வச்சோம்ல
கருவேப்பிலை அதை இப்படி போட்டு அப்படி சும்மா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். வாவ், தொக்கு வந்து செம்மையா வந்திருக்கு. இதில் நம்ம பார்க்குறப்ப நல்லா தெரியுது. வாங்க நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணலாம். தொக்கு வந்து செம்மையா ரெடி ஆயிடுச்சு. வாங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆகிருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எப்படி இருக்கு டேஸ்ட்? அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மகா கொடுப்போம் இப்போ. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக வந்துருக்கு. நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.